Hi friends, எல்லாருக்கும் குட் மார்னிங். குட் மார்னிங். மத்தியானம் ஆயிடுச்சு, குட் மார்னிங்கா. ஆமாம், நம்ம சேனல் நிஷாவோட சேனல் வந்து 94,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க் யூ. என்ன பீரல வந்துருக்கு, என்ன எடுக்க போற? இன்னைக்கு ஒண்ணு எடுக்கல. நம்ம இப்ப வந்து என்னது? ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்க போறோம். பார்ட் 2. பாங்க என்னென்ன வச்சிருக்கேன்றத. இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே எவ்வளவு கிடக்கு. அதெல்லாம் கொஞ்சம் சில திங்ஸ் எல்லாம் அப்பப்ப வாங்குறது, அப்படி அப்படியே போட்டுறது. அதெல்லாம் ஆமா, இதெல்லாம் அப்பப்ப எடுத்தா அப்படியே போட்டுறது. ஓகே, நம்ம இப்போ நிஷா வந்து ஷார்ட்ஸ் வீடியோக்காக ரெடி ஆகிட்டு இருக்கா. ஆமா, அந்த கட்டல எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நீங்க கட்டின சாரி கட்டின வீடியோ வரும், மிஸ் பண்ணாம பாருங்க. ஆமா, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தது அதான், சாரி கட்டுற வீடியோ போட சொல்லி. மடிக்கிற வீடியோ கூட அவ்வளவா கேட்கல, சாரி கட்டுறது எப்படி அப்படின்னு தான் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் எல்லாம் பார்க்க போறோம். ஃப்ரிட்ஜில் வந்து தயிர் தேங்காய்லாம் வச்சிருக்கேன். கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சோம்னா கொஞ்சம் அழுவாம அந்த மஞ்சள்லாம் பூத்துரும் இல்லையா, அந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சிருக்கேன். இதில் வந்து கீழே வந்து வாழைப்பழம் அர்ச்சனை பண்ணது, இது வந்து சாக்லேட்டு, இது வந்து வெண்ணெய். இந்த தர்னிஷுக்கும் தியாவுக்கும் வந்து வாய் புண்ணா இருக்கு இந்த சம்மர் டைம்ல, அதுக்காக வெண்ணெய் போட்டு சாப்பாட்டுல கொடுக்கலாம், இல்ல தயிர் ஊற்றி சாப்பாட்டுல போட்டு கொடுக்கலாம். கால் வலிக்குது, எப்படி வேணாலும் கொடுக்கலாம். இது வந்து என்னுடைய ஃபேஸ் கிரீம், இது எல்லாமே வந்து மேக்கப் திங்ஸ் எல்லாம், இதெல்லாமே வந்து ரோஸ் வாட்டரு, இதெல்லாம் லிப் பாம் எல்லாமே வச்சிருக்கேன். இது வந்து நம்ம அன்னதானம் கொடுக்கறதுக்காக. இது அது என்ன சப்ஜா விதை, பாதாம் பிசில், அப்புறமேட்டு இது என்னோட ரோஸ் வாட்டரு. இங்க முட்டை இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு. இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு, கோதுமை மாவு, ஒரு மேகி பாக்கெட்டு. இது வந்து நம்ம பழனிக்கு போனது பஞ்சாமிர்தம், மருதாணி கொஞ்சம் தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன் மருதாணி. இது வந்து அர்ச்சனை பண்ணது, வெத்தலை எல்லாம் இது கொடுத்தாங்க அது. நெக்ஸ்ட் இங்க வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு நான் சாயந்தரம் கோதுமை செய்யலாம், சப்பாத்தி செய்யலாம் அப்படின்னு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து இன்னைக்கு சாயந்தரம் ஈவினிங் வந்து கட் பண்ணிடுவேன். அதுக்காக வந்து மரவள்ளி கிழங்கு வச்சிருக்கேன். அப்புறம் 1 கிலோ தக்காளி வாங்கினா எனக்கு இந்த ஒரு கூடை ஃபுல்லா வந்துடும். 1 கிலோ தக்காளி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து தியா பர்த்டேக்கு வாங்கின கேக்கு, இன்னும் காலியாகாம இருக்கு, அடுத்த பிறந்த நாளே வந்துடும் போல இருக்கு. அப்படியே வந்து வச்சிருக்கேன், அடுத்த பிறந்த நாளைக்கு வெட்டிக்கலாம். இது வந்து பூண்டு வந்து உரிச்சு வச்சிருக்கேன். இதுக்கு வந்து ஸ்டோர் பண்ணி டப்பால இல்ல, காலியா இருக்கு டப்பா. இந்த டப்பால தான் இஞ்சி பூண்டு வச்சிருப்பேன். இந்த இஞ்சி பூண்டு டப்பா வந்து காலியா இருக்கு. இதுல வந்து பூண்டு மட்டும் தான் உரிச்சு வச்சிருக்கேன். வெங்காயம் இஞ்சி வாங்கிட்டு வந்து உரிச்சு போட்டு அரைச்சு வைக்கணும், அதுக்காக அதுவும் அப்படியே வச்சிருக்கேன். இது வந்து மாவு இன்னைக்கு நேத்து நைட்டு ஊத்துனது மீதி மாவு. இன்னைக்கு நைட்டு ஊத்துறதுக்கு மாவு இங்க இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மாங்காய், பழுத்த மாங்காய். தர்னிஷ் கேட்டுட்டே இருக்கா எனக்கு மாங்காய் கொடு அப்படின்னு. அவனுக்கு அப்புறமேட்டு எடுத்து வெளியே வச்சுட்டு கூலிங்கா தரணும். வெறும் கவர் கிடக்கு. இது என்னது? ஸ்வீட் பாக்ஸோட வச்சிருந்தேன். பாக்ஸ் எல்லாம் வச்சிருந்தா தம்பி வந்து தட்டி விட்டுறா, அதுல வந்து கொஞ்சம் ஹாயில் ஆயிடுச்சு. இதுல வச்சு அப்படியே வச்சிருக்கேன். வேணும்னா எடுத்து வெளியே வச்சு சாப்பிடலாம் இல்லையா, அதுக்குதான். இதுதான் என்னோட ஃப்ரிட்ஜு. தியா குட்டிக்கு வந்து சத்து மாவு கொடுத்தது, வெளியே வச்சா வண்டாயிடுது. அதனாலதான் மேக்சிமம் மாவு வந்து நான் ஃப்ரிட்ஜு உள்ள வைக்கிறது. அதுக்கு தான் தியா கொடுத்த சத்து மாவு. இந்த கார்ன்ஃபிளவர் மாவு, பச்சரிசி மாவு, சப்பாத்தி மாவெல்லாம் இந்த மாதிரி உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா ஸ்டோர் பண்ணி நீங்க வந்து இதுல ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் வண்டு ஏறாம இருக்கும். வெளியே வச்சீங்கன்னா வண்டு ஆயிரும். ஓகே, நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சீக்கிரமே நிஷா வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வர போறாங்க அவங்க சேனல்ல. நம்ம சில்வர் ப்ளே பட்டனை வாங்கிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போடுறோம், செம்மையா மாசா. ஸோ என் பர்த்டேக்குள்ள நான் எதிர்பார்க்கறேன். என் பர்த்டேக்குள்ள வந்துருமா என்னன்னு தெரியல. அதுக்குள்ள எல்லாம் வந்துரும். என் பர்த்டே இன்னும் 2 மாசமா, 6வது மாசமா, 7, 8வது மாசம் என்னோட பர்த்டே. இன்னும் 2 வாரத்துல வந்துடணும் சீக்கிரம். என் பர்த்டேக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா பிக் செலிப்ரேஷனா நம்ம வந்து இன்ன வரைக்கும் வந்து நிஷா செல்வா விளாக்ல வந்து கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேஷன் பண்ணிருக்கோம். இன்ன வரைக்கும் நிஷா விளாக்கு 100K வந்ததுக்கு பேரும் செய்யல, எதுவுமே செய்யல. அப்ப கண்டிப்பா நம்ம வந்து 1K ரீச் பண்ணிட்டு அன்னைக்கு கேக் வாங்கி செலிப்ரேஷன் பண்றதுதான். அது உங்க கையில தான் இருக்கு, நீங்க எப்படி செலிப்ரேஷன் சப்ஸ்கிரைப் பண்றீங்க அப்படின்னு இருக்கு. சரி, ஓகே பாய். அடுத்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா நீங்க நிறைய பேர் வந்து கேட்டது சாரி வீடியோ, சாரி எடுத்து வச்சிருக்கேன், கட்டுறத ஃபுல்லா பாருங்க. பாய்.